Hi guys, welcome back to Chennai Pet Lover channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா லவ் பேர்ட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். லவ் பேர்ட்ஸ் பத்தி பார்க்கிறதுக்கு முன்னாடி அதோட கூண்டை நாங்க எப்படி கட்டியிருக்கோம், எதுல கட்டியிருக்கோன்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுதான் நாங்கள் கட்டியிருக்க கூண்டு. எதில் கட்டியிருக்கோன்னா ஒரு ஷெல்ஃப் தான் இது. ஆக்சுவலி கடையில் வைக்கிற ரேக்கு தான் இது. அதில் தான் கட்டியிருக்கோம். ஆக்சுவலி நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வந்து கூண்டை கட்டிட்டு மீதி இருக்க மேலே 2-3 ஷெல்ஃபை நாங்கள் ரெடி பண்ணி புக்கு டாய்ஸ்லாம் வச்சுட்ருக்கோம். இதுதான் நாங்கள் கட்டியிருக்கோம். இது வந்து சைஸ் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எவ்வளோ தூரம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரேக்கு ஷெல்ஃபை கொஞ்சம் மேலே கீழே நாங்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வச்சுக்கிட்டோம். எங்களுக்கு இந்த அளவுக்கு வேணும், அதனால் இந்த அளவுக்கு நாங்கள் வச்சுருக்கோம். ஃபுல்லாக கம்பி வாங்கி நான் வந்து ஃபுல்லாக சுற்றி வச்சுருக்கேன், காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் ஃபுல்லாக முன்னாடி பின்னாடி 4 சைடும் சுற்றிட்டு ஓரத்துலலாம் வந்து கட்டு கம்பி போட்டு டைட்டாக கட்டிட்டோம். ஏன்னா அந்த எட்ஜஸ் வரத்துக்காக. அதே மாதிரி தான் கீழே வந்து ஒரு ஷெல்ஃப் இருக்கும், கீழேயும் அதே மாதிரி தான் கட்டி வச்சுருக்கோம். அம்மா கட்டை போட்டு நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா வெறும் கேட் வச்சா இது தாங்காததால் கட்டை போட்டுட்டு கொஞ்சம் கேட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கட்டை போட்டதுனால தான் கேட்டு தாங்கும். கட்டையில் தான் கேட் இருக்கணும். கீழே ஒரு ஷெல்ஃப் இருக்கும் இல்லையா, அந்த ஷெல்ஃப்லேயும் அதே மாதிரி தான் கம்பி போட்டு கட்டு கம்பி போட்டு கொஞ்சம் டைட்டாகவே கட்டியிருக்கோம். சென்டரில் வந்து எங்கள் வீட்டில் இருக்க கொய்யா மரத்தோட ஸ்டிக்கு தான் வச்சுருக்கோம். அதனால் அப்படியே ஷேப்பாக இருக்க ஸ்டிக்கை பார்த்து தான் வச்சுருக்கோம். அப்புறமா அதே மாதிரி ஊஞ்சல் கட்டியிருக்கோம். லவ் பேர்ட்ஸ்க்குனால் மெயினாக ஊஞ்சல் தான் வேணும். எல்லா லவ் பேர்ட்ஸ்க்குன்னு நீங்கள் ஊஞ்சல் பார்த்துருப்பீங்க. எங்கள்கிட்ட வந்து 2 பேர் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து 3 பானை வச்சுருக்கோம். மேலே வந்து 2 பானை வச்சுருக்கோம். ஒன்று ரைட் ஹேண்ட் சைடு இருக்குது, ஒன்று லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்குது, கீழே ஒன்று வச்சுருக்கோம். லவ் பேர்ட்ஸில் வந்து ரெட் ஐ உள்ள ஒரு லவ் பேர்ட்ஸ் இருக்கும். அது ரொம்ப ரேர் கிடைக்கிது. ஆனால் எங்ககிட்டே இருக்குது அந்த ரெட் ஐ உள்ள லவ் பேர்டு. இது வந்து ரெட் ஐ இருக்க லவ் பேர்ட்ஸ் எப்போவுமே வந்து எல்லோ கலரில் தான் இருக்கும். நான் பார்த்த வரையும் எல்லோ கலரில் தான் இருந்திருக்கு. எங்ககிட்ட வந்து எல்லோ கலர் தான் இருக்குது. கண் மட்டும் ரெட் கலரில் இருக்கும், ஆனால் மீதி எதுக்கும் இருக்காது. இது இன்னொரு லவ் பேர்ட், இது இன்னொன்று. அதே மாதிரி பெண் ஆண் எப்படி கண்டுபிடிக்குன்னா, அந்த லவ் பேர்ட்ஸ்க்கு மேலே இருக்க அந்த நோஸ் இருக்கு இல்லையா, அந்த 2 ஹோல்ஸ், அது வந்து ப்ளூ கலரில் இருந்துச்சுன்னா, அந்த வாய்க்கு மேலே இருக்க அந்த நோஸ் வந்து ப்ளூ கலரில் இருந்துச்சுன்னா அதை வந்து ஆண். அதே மாதிரி ஒயிட் கலரில் இருந்துச்சுன்னா அது வந்து பெண். இது பெண்ணை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது ஆண். ஓகேவா? ஓகே. இன்னொன்று வந்து இந்த பானைக்குள்ளே உட்காந்துருக்கு. இது முட்டை போட தான் உட்காந்துட்ருக்கு. ஒரு முட்டை போட்டிருக்கு. எப்போவுமே லவ் பேர்ட்ஸ் வந்து ஜோடி சேர்ந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போடுற முட்டையை எப்போயுமே தூக்கி போட்டுரும். 2வது போடுற முட்டையும் மேபி தூக்கி போடும். 3வது போடுறது தான் கம்பல்சரி வந்து உங்களுக்கு குஞ்சு பறிக்கும். சில லவ் பேர்ட்ஸ் வந்து 2வது போடுற முட்டையை வந்து குஞ்சு பறிக்கும். சிலது வந்து 3rd டைம் தான் குஞ்சு பறிக்கும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து கீழே க்ளீன் பண்ண போகிறோம். அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கோம். நாங்கள் எப்பவுமே போட்டு தான் வச்சுருப்போம். ஏன்னா பூனைலாம் வரும், பூனை வந்து தட்டி விட்டு தரன்னு விட்டுச்சுன்னா, அதனால் நாங்கள் போட்டு தான் வச்சுருப்போம். இது நேற்று வச்ச அந்த கொத்தமல்லியோட குச்சி வச்சுருந்தோம். அது சாப்பிட்டு முடிச்சு வேஸ்ட்டு தான் அது. நான் என்னென்ன போடணும்னு சொல்கிறேன். அது தூக்கி போட்டுட்டு இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக வைக்கலாம். நேற்று வச்ச தெனையும் எடுத்துகிட்டு அது கொஞ்சம் ஊதிடுவோம். பாதி தெனை சாப்பிட்ருக்கோம். அது ஊதிட்டு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தெனை போட்டுருவோம். அந்த தண்ணி வெளியே எடுத்துடுறேன். தண்ணியும் தூக்கி போட்டுட்டு புது தண்ணி வச்சிடலாம். 3த்தையும் மாற்றிடலாம். அப்போ பேப்பரையும் எடுத்து பேப்பரையும் நம்ம வேறு பேப்பர் போட்டுடலாம். பேப்பரை நல்லா ரோல் பண்ணி வெளியே எடுத்துகிட்டு நம்ம இன்னொரு பேப்பர் புதுசாக போட்டுடலாம். இன்னொரு பேப்பரை நாங்கள் உள்ளே போட்டுட்டோம். அந்த ஷெல்ஃப் எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு நாங்கள் மடித்து உள்ளே போட்டுக்கிறோம். ஒரு பேப்பர் பத்தாதுன்னா 2 பேப்பர் வச்சுக்கிறோம். இப்போ இதை 3த்தையும் நம்ம மாற்றிட்டு வந்துடலாம். இது வந்து கற்பூரவள்ளி இலை, அது ஒரு 2 எடுத்துப்போம். அம்மா கொத்தமல்லி குச்சி எடுத்துப்போம். நம்ம கொத்தமல்லி கிள்ளி கீழே இருக்கும்ல அந்த குச்சி, அதாவது இந்த குச்சி தான். இந்த மாதிரி இலை மேலே இருக்கும், இந்த கீழே இருக்க குச்சி இருக்கு இல்லையா, அதை நம்ம கிள்ளி எடுத்துப்போம். இந்த குச்சி போட்டுருவோம். இந்த குச்சி ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுங்க அதை. இந்த குச்சி அப்படி இந்த சைஸ்க்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்ப நீளமாக வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டுக்கலாம். நம்ம தண்ணியும் மாற்றிட்டு வந்தாச்சு, இதையும் மாற்றிட்டு வந்தாச்சு. ஓகே, தனியெல்லாம் மாற்றினதுக்கப்புறம் 3த்தையும் உள்ளே வச்சுருவோம். நான் இப்போ தனியாக உள்ளே வைக்கிறோம். அண்ட் தண்ணியும் உள்ளே வச்சிடலாம். நம்ம அந்த வச்சுருக்க அந்த இலையும் நம்ம உள்ளே வச்சிடலாம். 3த்தையும் உள்ளே வச்சதுக்கப்புறம் நாங்கள் லாக் பண்ணிடுவோம். டெய்லி இந்த 3த்தையும் நாங்கள் மாற்றுவோம். பேப்பரும் அதே மாதிரி தான் டெய்லி மாற்றுவோம். இதுக்கப்புறம் நீங்கள் அந்த கோல மாவு கட்டி கூட மெயினாக வைக்கலாம். லவ் பேர்ட்ஸ்க்கு வந்து கோல மாவு கட்டி மெயினாக வைக்கலாம். எங்களுக்கு அது கிடைக்கல, அதனால் நாங்கள் இன்னும் வைக்கலை. கிடச்சதுக்கப்புறம் கம்பல்சரி வச்சுருவோம். இதுதான் வந்து ரெட் ஐயோட பேர். இதுங்க 2 தான் பேர் லவ் பேர்ட்ஸில். அம்மா கீழே ஒன்று முட்டை போட்டு உட்காந்துருக்கும், இன்னொரு பேர். இது ஒரு கிளி வந்து உள்ளே முட்டை போட்டிருக்கு, ஒரே ஒரு முட்டை தான் போட்டிருக்கு. இந்த பேர் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்ட முட்டை. அந்த ரெட் ஐ நம்ம பார்த்தது வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு முட்டை போட்டுடுச்சு. அது கிளியும் தள்ளியே விட்டுடுச்சு. இது சும்மா உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்கு.
இதோட ஜோடி தான் வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்கு, காமிக்கிறேன். இதுதான் அதோட ஜோடி. ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, டாடா பாய்.